எங்கு பார்த்தாலும் காற்று மாசுபடுகின்றது. பொடி, தூசு, கார், லாரி, பேருந்தில் வரும் புகை, தொழிற்சாலைகளின் புகைகள் முதலியவையினால் காற்று மாசுபடுகின்றது. இந்த மாசுபட்ட காற்றினால் ஆஸ்துமா முதல் மூச்சுக்குழாய் அழற்சி, நுரையீரல் நோய், இதய நோய் என பல நோய்கள் ஏற்படுகின்றது. இந்த நச்சு காற்றை சுவாசிப்பது எல்லாருக்கும் மோசமானது. ஆனால் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு வரும்போது உடல் நலத்தின் ஆபத்து அதிகரிக்கின்றது. நமது நுரையீரலின் செயல்பாடு என்பது சுற்றுச்சூழலில் இருக்கும் ஆக்சிஜன் எடுத்து இரத்த ஓட்டத்திற்கு மாற்றுகின்றது. சுவாசத்தின் போது ஆக்சிஜன் நுரையீரலுக்குள் செல்கின்றது. அங்கு அது இரத்தத்தில் சென்று உடலின் திசுக்களுக்கு செல்கின்றது. கார்பன் டை ஆக்சைடு ஒரு கழிவுப் பொருளாக உடலின் திசுக்களால் தயாரிக்கப்படுகின்றது. இது நுரையீரலுக்கு திருப்பி கொண்டு செல்லப்பட்டு அங்கு சுவாசம் மூலம் வெளியேற்றப்படுகின்றது. நாம் ஒரு நாளைக்கு சுமார் 22,000 முறை சுவாசிக்கின்றோம். ஓய்வெடுக்கும் போது சராசரியாக ஒருவர் ஒரு நிமிடத்துக்கு 12 முதல் 20 முறை சுவாசிக்கின்றார். நுரையீரலில் 300 முதல் 500 மில்லியன் காற்றுப்பைகள், அதாவது ஆல்வியோலி என சொல்லப்படும் காற்றுப்பைகள் உள்ளன. காற்று மாசுபாடு காற்றை அதிக நச்சுத்தன்மையுடையதாகவும் நமது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் தன்மையாகவும் மாற்றுகின்றது. இதில் கர்ப்பிணிகளுக்கு இந்த காற்றை சுவாசிக்கும் போது கர்ப்பத்தில் இருக்கும் பிறக்காத குழந்தை கூட பாதிக்கப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் நோயை உண்டாக்கும் நுண்ணுயிர்களாலும் நுரையீரல் சேதமடைகின்றது. நுரையீரல் தொற்று ஏற்படும் போது நோய் எதிர்ப்பு செல்கள் குவிவுகின்றதனால் நுரையீரலின் காற்றுப்பைகள் திசுக்களும் வீக்கமடைகின்றன. வைரசுகள், பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள் மற்றும் ஒட்டுண்ணிகள் அனைத்தும் நுரையீரல் தொற்றுக்கான சாத்தியமான காரணங்களாவன. இதில் சில சூழ்நிலைகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட நுண்ணுயிர்கள் காரணமாக இருக்கும். வைரஸ் மூச்சுக்குழாய் அழற்சி உருவாக்கி பாக்டீரியா நுமோனியாகவும் முன்னேறலாம். நுரையீரலில் தான் உடம்பில் கொரோனா தொற்றினால் முதலில் பாதிக்கப்படும் உறுப்பு. தொற்று நோயின் ஆரம்ப நாட்களில் கொரோனா வைரஸ் நமது சுவாச மண்டலத்தில் உள்ள செல்களை வேகமாக ஆக்கிரமித்து காற்றுப்பாதைகளை உள்ளடக்கிய எபித்தீலியல் செல்களை தாக்குகின்றது. இது வைரஸ்கள் மற்றும் மகரந்தம் முதலியவற்றை பிடித்து வெளியேற்றுகின்றது. குப்பைகள் மற்றும் திரவங்களுடன் சேர்ந்து இது நுரையீரலுக்கு தாக்குதலை ஏற்படுத்துகின்றது. இவ்வாறு மோசப்பட்ட தீங்கு விளைவிக்கக்கூடிய நிலைமையில் உள்ள நுரையீரலுக்கு சில உணவுகள் சாப்பிடுவதன் மூலம் நாம் குணப்படுத்த முடியும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த உணவுகளை சேர்த்து நுரையீரலை நச்சுத்தன்மையாக்கி காற்று மாசுபாட்டிலிருந்து உடலை பாதுகாக்கவும் நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கவும் உணவு முறைகளை தேர்ந்தெடுப்பது மிக முக்கியம். இஞ்சி இருமல் மற்றும் சளியை குணப்படுத்த பொதுவாக பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வரும் வீட்டு வைத்தியம் இஞ்சி. அதன் நோய் எதிர்ப்பு பண்புகள் பிரபலமானது. சுவாச குழாயில் இருக்கும் நச்சுகளை அகற்ற இஞ்சியின் வேர் உதவுகின்றது. இதில் வைட்டமின்கள் மற்றும் மெக்னீசியம், பொட்டாசியம், பீட்டா தாதுக்கள் நிறைந்துள்ளன. கரோட்டின் மற்றும் துத்தநாகம் இவை அனைத்தும் நுரையீரலின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகின்றது. மஞ்சள் அதன் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றம் மற்றும் அழற்சி எதிர்ப்பு விளைவுகளால் சுவாச கோளாறுகளால் ஏற்படும் வீக்கம் மற்றும் நெரிசலை குறைக்க உதவுகின்றது. மஞ்சளில் உள்ள முக்கிய செயலில் உள்ள பாகமான குர்குமின் நுரையீரலின் செயல்பாட்டை அதிகரிக்கின்றது. எனவே பால், கறி, சாலடுகள் மற்றும் ஸ்மூத்திகளில் பச்சையாகவோ அல்லது பொடித்த மஞ்சளையே பயன்படுத்தலாம். மஞ்சளை தினசரி உணவில் சேர்த்து வர நுரையீரல் நோய் குணப்படும். தேன் ஒரு இயற்கையான இனிப்பு மற்றும் அதன் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளால் பிரபலமானது. இது சுவாச பிரச்சனைகளை குறைக்க உதவுகின்றது. மேலும் சளி மற்றும் இருமலை போக்க உதவுகின்றது. காலையில் வெதுவெதுப்பான தண்ணீரில் 1 ஸ்பூன் தேன் குடித்து வர கஃபம், சளி பிரச்சனைகள் குறைய உதவுகின்றது. பூண்டு அலிசின் என்னும் சக்தி வாய்ந்த கலவை பூண்டில் உள்ளது. இது ஒரு ஆன்டிபயோட்டிக்காக செயல்படுகின்றது. மேலும் சுவாச நோய் தொற்று நோய்களை குணப்படுத்தவும் பூண்டு உதவுகின்றது. பச்சை தேயிலை நீர் எடையிழப்பு மற்றும் வீக்கத்தை குறைக்க பச்சை தேயிலை நீர் மிக முக்கியமான உணவாகும். கிரீன் டீயில் பல்வேறு ஆரோக்கியமான நன்மைகள் உள்ளன. ஒரு நாளைக்கு 2 முறை
காலையிலும் மாலையிலும் கிரீன் டீ உட்கொள்வது நுரையீரலின் நிலையை மேம்படுத்துவதிலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதிலும் மிக சிறந்ததாக விளங்குகின்றது. கிரீன் டீ என்பது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய விளைவுகளை கொண்ட ஒரு பானமாகும். எபிகலோகேசின் கேலேட் என்பது கிரீன் டீயில் செறிவூட்டப்பட்ட ஒரு கேடசின் ஆகும். இதன் ஆக்சிஜனேற்றம் மற்றும் நோய் எதிர்ப்பு பண்புகள் நுரையீரலில் ஃபைப்ரோசிஸ் அல்லது நுரையீரலில் உள்ள திசுக்களில் ஸ்காரிங் அதாவது வடு ஏற்பட தடுப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவுரி நெல்லிக்கைகள் ப்ளூபெர்ரிஸ் ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியுள்ளன. மேலும் அவற்றின் நுகர்வு நுரையீரலின் செயல்பாட்டை பாதுகாக்கின்றது. பல ஆரோக்கிய நன்மைகளால் தொடர்புடையது. இதில் மால்டிவின், சயனிடின், பியோனிடின், டெல்ஃபிடின் மற்றும் பெட்டுனிடின் எனப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. நுரையீரலை சுத்தம் செய்வதற்கான உதவிக்குறிப்புகள். ஏரோபிக் உடற்பயிற்சிகள். ஏரோபிக் உடற்பயிற்சிகள் நுரையீரலின் திறனை மேம்படுத்த உதவுகின்றது. ஏரோபிக் பயிற்சிகள் பொதுவாக நடைப்பயிற்சி, சைக்கிள், ஓடுதல், ஓட்டம், நீச்சல், நடனம், டென்னிஸ் போன்றவை ஆகும். ஏரோபிக் உடற்பயிற்சிகள் தினமும் 30 நிமிடம் செய்து வர நுரையீரலின் ஆற்றல் அதிகரிக்கும். ஏதேனும் நுரையீரல் நோய் இருந்தால் ஏரோபிக் பயிற்சி தொடங்கும் முன் உங்கள் மருத்துவரை அணுகி எந்தவிதமான ஏரோபிக் உடற்பயிற்சி செய்வது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும் என்பதையும் கூட தெரிந்து கொண்ட பின் செய்யவும். மேலும் பல வீடியோக்கள் செய்வதற்காக ஆல்ஃபி ஹெல்த்